ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். இன்னைக்கு ஈவினிங் எங்களுடைய வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தா கொண்டக்கடலை சுண்டல். அது ஹெல்த்தி அண்ட் டெலிஷியஸ் கூட, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. கேசரி பாத் கூட செஞ்சுருந்தோம். ஸோ ஸ்வீட் அண்ட் காராக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டுமே சுண்டல் அண்ட் கேசரி பாத் ரெண்டும் காம்பினேஷன் நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு ஈவினிங் எங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Don't forget to subscribe to GKC Vlogs, like